Hey guys, good morning. So again இன்னைக்கு ஒரு சேல்ஸ் வீடியோ தான். ஸோ வைலட் யூவிங் ஆப்லைன் நம்ம இந்த தடவை சேல் கொடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ ரெண்டுமே வைலட் யூவிங் ஆப்லைன் தான், டிஎன்ஏவோட மேல் ஃபீமேல். ஸோ ரிசல்ட்ஸ் வந்து 100% வைலட் தான், அண்ட் யூவிங் ஆப்லைன்ஸ் தான் மோஸ்ட்லி வரும். ஸோ ஆப்லைன்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. அண்டு ஒரு வேளை அந்த ஃபீமேல் பேர்டு வந்து B2 பேர்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பவர் ப்ளூ யூவிங் ஆப்லைன்ஸ் வரும். ஸோ இவ்வளோ தான் நம்ம இதில் இந்த ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கலாம். ஸோ பேர்டை பற்றி உள்ள வேறு டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியணுன்னா நமக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ கைஸ்.